நான் தான் உங்களுக்கு ட்ரிபிள் எஸ் ஆடியோ பல்லடம். இப்போ பார்த்தீங்கன்னா எம்ரானிக்ஸ் கிட்டில் 5.1 ஆம்பிளிஃபையர் பண்ணியிருக்கிறோம். இதோட ஃப்ரண்ட் பேனல் பாருங்கள், அருமையாக வந்திருக்குது. இம்போர்ட்டட் விஇ மீட்டர் போட்டு மெட்டல் லாம் போட்டு நல்லா இருக்குதுங்க. பாட்டம் புஷ் பார்த்தீங்கன்னா கோல்டன் கலர் புஷ் போட்டிருக்கிறோம், பக்காவாக மேட்ச் ஆகிருக்குதுங்க. ஃபுல் சைடு பார்த்தோம்னா 5 சேனல் பார்த்தீங்கன்னா 24/024 ஒரு 7 ஆம்பியருங்க. கெல்ட்ரானில் 5000 MFTயில் ஒரு 4 கேன் போட்டு அல்ட்ரா டிஜிட்டலோட 10 டிரான்சிஸ்டர் 5 சேனல் ஆம்பிளிஃபையர் போர்டுக்கு கொடுத்துருக்குறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா 30/030ல் ஒரு 10 ஆம்பியர் போட்டு 10063ல் 2 கேன் போட்டு மெட்டல் டையோட் போட்டு மகாராஜா ட்ரிக் 6 டிரான்சிஸ்டர் மோனோவுக்கு மேட்ச் பண்ணியிருக்கிறோம். சப்பு பேஸ் அருமையாக இருக்குதுங்க, ஹெவி பஞ்ச் இருக்குது. சப்பு ஃப்ரீ பார்த்தீங்கன்னா நம்ம வசந்தத்தில் கிராண்ட் சப்பு ஃப்ரீ யூஸ் பண்ணியிருக்கிறோம். ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீம் ஆம்ஸில் 5.1 ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் யூஸ் பண்ணியிருக்கோம். எம்ரானிக்ஸ் கிட்டோட மதர் போர்டுங்க. இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கிற ஒயர்லாம் பார்த்தீங்கன்னா ஹேவல்ஸ் பிராண்டில் 1.5 அண்டு 1² mm போட்டு யூஸ் பண்ணியிருக்கிறோம். எந்த விதத்துலேயும் பவர் லாஸ் ஆகாமல் நல்லா இருக்குதுங்க. சவுண்ட் குவாலிட்டி அருமையாக இருக்குது. பேக் சைடில் பார்த்தீங்கன்னா நல்லா பனானா சாக்கெட் போட்டு 2 ஏர் அவுட்டுக்கு 2 கூலிங் ஃபேன் போட்டிருக்கிறோம். ஒரு விஇ மீட்டருக்கு ஒரு பக் கன்வெர்ட்டர் யூஸ் பண்ணியிருக்குங்க. ஒயரெல்லாம் பாருங்கள், ஓரளவுக்கு நீட்டாக பண்ணியிருக்கிறோம். நம்மளோட ஷாப் பார்த்திங்கன்னா பல்லடம் ஜிஹெச் பேக் சைடு இருக்குதுங்க. நமக்கு கடையெல்லாம் இல்லைங்க, வீட்டில் வச்சு பண்ணிகிட்ருக்குறோம். கேட்குறவங்களுக்கு அவங்களோட பட்ஜெட்டுக்கு என்னமோ அந்தளவுக்கு நீட்டாக பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். உங்களுக்கும் அந்த மாதிரி ஆம்ப் வேணும்னா கால் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு என்ன பட்ஜெட் வேணுமோ அந்த பட்ஜெட்டில் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ. இதோட ஒரு சவுண்ட் கிளிப் பண்ண போகிறோம் பாருங்கள், டால்பி டிஜிட்டலில். எம்ரானிக்ஸ் கிட் பார்த்தீங்கன்னா சவுண்டு வந்து சூப்பராக இருக்குதுங்க, கிளியராக இருக்குது. வாய்ஸ் எல்லாம் ப்ளூடூத் ஆப்டிக்கல் எல்லா ஆப்ஷன்லேயும் சவுண்டு வந்து பக்காவாக இருக்குதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ. இந்த மாதிரி ஆம்பிளிஃபையர் வேணும்னா எந்த பட்ஜெட்டில் வேணும்னாலும் வண்டிக்கு வீட்டுக்கு 2.1 5.1 எந்த ஆம்பிளிஃபையர் வேணும்னாலும் கால் பண்ணுங்கள். சிறந்த முறையில் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு ட்ரிபிள் எஸ் ஆடியோ. தேங்க்யூ.